பருவம் தப்பி பெய்த கனமழை காரணமாக டெல்டா மாவட்டங்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் தண்ணீரில் சாய்ந்து கிடக்கும் காட்சிகள்தான் இவை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பாண்டு 1,70,000 ஏக்கரில் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்ட நிலையில் கனமழையால் அவை வீணாகின. நெல் அறுவடைக்கு 10 நாட்களுக்கு முன்பு வயலில் விதைக்கப்படும் உளுந்து பயிரும் முளைக்காமல் அழுகும் நிலை ஏற்படுமோ என விவசாயிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். சீர்காழி தாலுகாவில் சுமார் 500 ஏக்கரில் பயிரிடப்பட்ட சம்பா பயிர்கள் தண்ணீரில் சாய்ந்திருக்கும் நிலையில் வயலில் தேங்கியுள்ள தண்ணீரை வெளியேற்றும் பணிகளில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்டத்தில் சுமார் 3,50,000 லட்சம் ஏக்கரில் சம்பா நெற்பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்ட நிலையில் கனமழை காரணமாக சுமார் 800 ஏக்கரில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் தண்ணீரில் சாய்ந்து சேதமடைந்துள்ளன. இதனால் அறுவடை இயந்திரத்தை கொண்டு தற்போது அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சுமார் 1,60,000 ஏக்கரில் சம்பா சாகுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் பருவம் தப்பி பெய்த கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் 20,000 ஏக்கர் நெற்பயிர்கள் தண்ணீரில் சாய்ந்துள்ளன. வயல்களில் தண்ணீர் தேங்கியிருப்பதால் அறுவடை பணிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் நெல்மணிகள் முளைத்ததால் மகசூல் குறையும் என விவசாயிகள் கவலை தெரிவித்தனர். இப்போ ஒரு சில நாங்கள் இது கண்ணுனா இது கிட்டத்தட்ட இது அறுக்கிறதுக்கு மணிக்கு 2,600 கொடுக்குறாங்க. 10 காசு எங்களுக்கு அறுத்துல ஒரு நெல்லை எடுக்க முடியும். தஞ்சை மாவட்டத்தில் சுமார் 3,50,000 லட்சம் ஏக்கரில் சம்பா தாளடி நெற்பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் திடீர் மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த 800 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் தண்ணீரில் சாய்ந்து சேதமடைந்துள்ளன. வயல்களில் தண்ணீர் தேங்கியிருப்பதால் அறுவடை செய்ய அதிக காலம் தேவைப்படும் என்பதால் அறுவடைக்கான செலவினமும் அதிகரிக்கும் என கவலை தெரிவித்த விவசாயிகள் அறுவடை இயந்திரத்திற்கான கட்டணத்தை அரசே நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றும் அறுவடை செய்யப்பட்ட நெல்லை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஈரப்பதத்தை கணக்கில் கொள்ளாமல் கொள்முதல் செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தினர்.